வெல்கம் டு அவர் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி ஜாக் F4ஓட பெடல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மல் மிஷினில் வந்து நம்ம மோட்டரோட வயரோட பெடலோட வயரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் தைக்கிற மாதிரி இருக்கும். கரண்ட் போயிட்டால் கூட நம்ம வந்து அதுக்கு நாடா போட்டு நம்ம தைக்கிற மாதிரி பண்ணலாம். ஆனால் ஜாக் F4க்கு அப்படி கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிஷின் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த பெடலோட ஹைட் கரெக்டான அளவில் தான் வச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இந்த இது உங்களுக்கு எசவு இல்லை அப்படின்றப்போ, கால் வச்சு அமுக்கிறது இது இல்லை அப்படின்றப்போ வேணால் நீங்கள் வந்து லைட்டாக வேணால் இது வந்து இந்த போல்டு கொடுத்துருக்காங்களே இந்த சைட்லாம், இதில் வந்து லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே தவிர்த்து மித்தபடி நம்ம வாங்குறப்பே அவங்க இது பண்ணி கொடுக்குறதே வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் சுவிட்ச் போட்டாச்சு. இந்த ஆன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா இது லைட்டாக ஒரு ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ நான் கீழே வந்து ரெண்டு காலையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நார்மல் மிஷினில் ரெண்டு காலையும் பெடல் மேலே வச்சு இது பண்ணுவோம். அதில் சாதா மிஷினுக்குள்ளே மோட்டரில் வந்து நம்ம கட்டை விரல் மட்டும் வச்சு அமுக்கினா போதும்னு நம்ம இதுறோம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கால் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு கால் மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த இதை வந்து இப்படி இது பண்ணிவிட்டு துணி எப்படி வைக்கிறோம். நான் இப்போதைக்கு நூல் மாட்டில் வெறுமனே வந்து அந்த மிஷினோட ஸ்பீடை மட்டும்தான் எப்படி இது பண்ணுறதுன்றது காட்டுறேன். அப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் இதாக வச்சு நீங்கள் இது பண்ணலாம், அமுக்கி இது பண்ணலாம். ரெண்டு கால் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒரு காலால் இது பண்ணாலே போதும். ரொம்ப ஸ்பீடு வேணும் அப்படின்றப்ப கொஞ்சம் நல்லா அமுக்கலாம். திரும்ப பார்த்திங்கன்னா தெரியும், கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க அப்படி நீங்கள் ரெண்டு கால் வைக்கிறதுனால வைக்கலாம். ஆனால் ரெண்டு கால் வந்து ஒரே தான் உங்களுக்கு போஸ் கொடுக்கும். அதனால் ஒரு கால் மட்டும் நீங்கள் வச்சுக்கிறீங்க, ஒரு காலை தரையில் வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு மேலே பார்த்திங்கன்னா தெரியும் ஸ்பீடு எந்த அளவுக்கு கொடுக்குறோம். நீங்கள் ரொம்ப அமுக்க தேவையில்லை. உங்களுடைய விரல்களை மட்டும் ப்ரெஸ் பண்ணி நம்ம அப்படியே இது பண்ணணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு ஃபோர்ஸாக போகும். இல்லை அது நான் ஸ்மூத்தாக அமுக்குறீங்கன்னா அதுக்கு தக்கன ஸ்மூத்தாக போகும். நீங்கள் எந்த ஒரு இது பண்ண தேவையில்லை. நார்மலாக அப்படியே இது பண்ணலாம். இவ்வளோ தான் இதோடது. ரொம்ப இது பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. இதோட வேலை இவ்வளோ தான். அதே போல் நீங்கள் அந்த மிஷினில் நீங்கள் இது பண்ணுற வரைய தைக்கிற வரைய தைச்சிட்டு உங்களோட வேலை இதோட முடியுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் டக்குன்னு நீங்கள் வந்து சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும். மிஷினோட சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும். மெயினாக இதுதான் மோட்டர்னு பார்த்திங்கன்னா அந்த மோட்டரில் வரக்கூடிய இந்த வயரோட இந்த பெடலுக்கு வரக்கூடிய அந்த வயரோட நம்ம இதை அப்படியே மாட்டிடணும். கரெக்டாக அது நல்லா கரெக்டாக அப்படி மாட்டிட்டு நம்ம வந்து இந்த பெடல்லே வரக்கூடிய இந்த பிளக் பாயிண்ட்டில் சொருகக்கூடியதை இது பண்ணிடுறோம். இதை பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் காலில் இது பண்ணுறதுனாலுமே வந்து காலோட கட்டை விரலை மட்டும் நீங்கள் இதில் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஒரு விரல் வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை விரல்களை மட்டும் ப்ரெஸ் பண்ணலாம். இதோடது இவ்வளோ ஈஸி. அந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒத்த கால் மட்டும் அப்படியே தூக்கி வச்சு ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான், வேறு ஒன்றும் இதில் இது இல்லை. உங்களுடைய டெய்லரிங் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்னாலும் நீங்கள் என்னோடய கமெண்ட்ஸ் இதில் கேட்கலாம். நீங்கள் அத்தி டெய்லரிங் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்குனாலும் நீங்கள் வந்து சொல்லி இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.